ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். கொஞ்ச நாள் பர்சனல் வேலையாக நான் கொஞ்சம் வீடியோஸு தொடர்ந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதனால் கம்பேக் அப்படிங்கிற மாதிரி நான் மீண்டும் வந்திருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு நேற்றுக்கு சண்டே கிறிஸ்மஸ் கேரல் ரவுண்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கிறிஸ்மஸ் குடிலெல்லாம் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டோம். 20 பேர்த்துக்கு மேலேயே வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு டீயும் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு, மதியத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருந்தது. அதனால் முன்னாடியே வந்துட்டாங்க. மழை விட்டு விட்டு அப்படியே சும்மா லைட்டாக தூரிச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை நைட்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நல்ல மழை தான். அப்படியே மழையும் குளிரும் அப்படியே அப்படியே மிதமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.